Professor Aswin from Government College of Technology. நீங்க என்ன பார்க்கணும்னா TIG welding பத்தி பார்க்க போறோம். TIG welding வந்து இரண்டு வகைப்படும். ஒன்னு வந்து conventional TIG welding, இன்னொரு pulse TIG welding. ஒண்ணை விட ஒன்னு பெட்டரா போறோம்னா ஏதோ ஒரு நன்மை இருக்கும். இங்க என்ன pulse TIGல என்ன நன்மைனா stable arc அதான் நன்மை. இப்போ நம்ம polarity செலக்ட் பண்ணும்போது ஒவ்வொரு polarity சில மெட்டீரியலுக்கு உகந்ததா இருக்கும். இப்போ DCSP ஸ்ட்ரெயிட் polarity நம்ம பொறுத்தவரைக்கும் penetration நல்லா இருக்கும் இல்லையா? ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், காப்பர் alloys, cast iron இதுக்கெல்லாம் உகந்தது. DCRP வந்து லோ மெல்டிங் பாயிண்ட் அலாய்ஸ்க்கு வந்து உகந்தது. ஸோ மெக்னீசியம், AC வந்து அலுமினியம், ஏக்கு அப்படின்னு வச்சுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு மெட்டீரியல், ஷீல்டிங் கேஸ், கரண்ட், எலக்ட்ரோட்ஸ் செலக்ட் பண்ணணும். மெட்டீரியல் வந்து கார்பன் ஸ்டீலாக இருந்தால் ஷீல்டிங் கேஸ் ஹீலியம் யூஸ் பண்ணுவோம். கரண்ட் வந்து DC கரண்ட்டாக இருக்கும். அதே அலுமினியம் வந்து ஏபிஏ ஷீல்டிங் கேஸ் ஆர்கான், கரண்ட் வந்து AC கரண்ட், எலக்ட்ரோட் வந்து கம்பசிவ் எலக்ட்ரோட் யூஸ் பண்ணுவோம். மெட்டீரியல் வந்து மெக்னீசியமாக இருந்தால் ஷீல்டிங் கேஸ் ஹீலியம், மேலே கார்பன் ஸ்டீல் மெக்னீசியம் சேமே தான் வரும், கரண்ட் சேமே தான் வரும், DC கரண்ட். ஆனா எலக்ட்ரோட் வந்து நான் கம்பசிவ் எலக்ட்ரோட் அப்படின்றது நீங்க தெரிஞ்சுக்கலாம். MIG weldingல பாத்தீங்கன்னா மெட்டல் எப்படி ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்னு கேட்பாங்க. ஃபைன் ஸ்ப்ரே ஆஃப் மெட்டல் அப்படின்னு தெரிஞ்சுங்க. அடுத்து ஈவன் MIG weldingல அன்க்ளீன் சர்ஃபேஸா இருந்தா கூட ஈஸியா சவுண்ட் வெல்ட் நம்ம தயாரிக்கலாம். லார்ஜ் கரண்ட், ஹையர் டெபாசிஷன் ரேட்ன்றது MIG weldingல ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். சப்மர்ஜ் ஆர்க் வெல்டிங்ல நம்ம என்ன பண்ணோம்னா பேக் எலக்ட்ரோட் தான் யூஸ் பண்ணுவோம். ஏன்னா ஃப்ளக்ஸை வந்து கோட் பண்ண மாட்டோம். அந்த பவுடரா வச்சிருப்போம், பவுடர் கொட்டி வச்சிருவோம். பவுடர் வந்து ஊப்பர்ல கொட்டிட்டே வரும், வெல்ட் பண்ணிட்டே போவோம். அப்ப அந்த ஆர்க் வந்து சரௌண்டட் பை த ஃப்ளக்ஸ் அப்படின்னு தெரிஞ்சீங்க. இது பவுடர் வந்து கிரானுலர் ஃப்ளக்ஸ் அப்படின்னா பவுடர்ட் ஃபார்ம்னு அர்த்தம். அடுத்தது மைல்டு ஸ்டீல் பிளேட் வந்து 5 mm திக்னஸ் வந்து சப்மர்ஜ் ஆர்க் வெல்டிங்ல ஈஸியா பண்ணிடலாம். எலக்ட்ரோ ஸ்லாக் வெல்டிங்னா ஆர்ட் பூல் ஆஃப் மோல்டன் மெட்டல் வந்து இருக்கும். அந்த மோல்டன் மெட்டல் வந்து ஸ்லாக் கிரியேட் பண்ணும். அந்த ஸ்லாகோட ஹீட்னால தான் நமக்கு வெல்ட் ஆகும். எவ்வளோ திக்கான செக்ஷனை வெல்ட் பண்றதுக்கு எலக்ட்ரோ ஸ்லாக் வெல்டிங், எலக்ட்ரோ கேஸ் வெல்டிங் உகந்தது. அட்டாமிக் ஹைட்ரஜன் வெல்டிங்னா வந்து ரெண்டு நான் கம்பஷன் எலக்ட்ரோட் இருக்கும். ரெண்டுத்துக்கும் நடுவில் ஆர்க் ஃபார்ம் ஆகும். அதாவது இந்த ஒரு எலக்ட்ரோட் இப்படி இருக்கும், இந்த ஒரு எலக்ட்ரோட் இப்படி இருக்கும், ரெண்டுத்துக்கு நடுவில் ஆர்க் ஃபார்ம் ஆகும் தெரியுங்க. ஒர்க் பீஸ்ல ஆர்க் ஃபார்ம் ஆகாது, எலக்ட்ரோட்ல ஆர்க் ஃபார்ம் ஆகும். ரெண்டு நான் கம்பஷன் எலக்ட்ரோட் இருக்குது. அட்டாமிக் ஹைட்ரஜன் வெல்டிங்கோட சிறப்பம்சம். தேங்க்யூ சாம்பியன்ஸ்.